लास्ट टाइम इनफैक्ट वी फिनिश्ड इट हाफ वे थ्रू लिया विमानस्था अंदर मुड़े नमक विमानस्था वी फिनिश्ड वित् विमानस्था व्योमकेशी विमानस्था अगर मुड़चर लास्ट वीक विमान अब जनरल वह वी पुष्प विमान अंतर वि फर्स्ट वि से दैट विमानस्थान इट हव इट इज मेंशन मीन विमान अब ब्रह्म ब्रह्म निर्गुण ब्रह्मान ब्रह्म बिकॉज अड़ नाम ऐम से दिस एक्सप्लेनेशन बिकॉज ऑल दिस नामास आर इंटर कनेक्टेड उन्नोड़ उन्नु कनेक्ट आयर विमान अब विमान means nirguna brahma stha means reside in that brahma appo ambale namba nirguna brahma ma paakrom vimana stha appdinu varrache vimana nirguna brahma the saguna roopathla paakrom got it inno konja explanation sollona She makes that avaloda roopam nama paakarche she makes that nirguna brahmam unconditioned nirguna brahmam as conditioned saguna brahma she makes the nirguna brahmam look like saguna brahma ipo sadike inda or explanation porom adutha nama varrache we will continue with that so andha maadhiri aspect la paakarche adutha nama vajrini appdinu solra वज्रिणी अब शिवावदा शिवनदा वज्र अब सो हिस कंसर्ट इज वज्रिणी अब इनके इन वज्र अब वज्रायुधम वज्रायुधम वह इंद्रन वज्रायुधम इंद्रन वा सो वज्रणी इंद्राणी वज्रणी इफ यू सी सो ब्रह्मा विष्णु शिवन अदी इंद्रन इवाल पाता वो अयुधम वैफ कटो वैफा महाविष्णु महालक्ष्मी वह रे ताम वा अब नाम चल रहा आना दुर्ग विष्णु दुर्ग पे विष्णु दुर्ग संग चक्र वा जपमाल ओडम वो सरस्वती वा जपमाल दक्षिणामूर्ति कई वर्दी पता रूप कनेक्टडा इनकमें अंदमि इंद्र इंद्रे कई वज्रायुधम इंद्राणी वज्रायुधम कई वच देवमात्म्य पढ़िबूद इंद्राणी पत्नी चल वन आफ द देवते वो वज्रायुधते वे वा अब वान मेल ऐरी वराफेंट ईरावत मेल अंतरावत मेल इंद्राणी अब सो वज्र अब इंद्राणी अंड यू कैन से अंबाल इन द फॉर्म ऑफ इंद्राणी अब महद्भयम वज्र मुद्यतम अब वेदम चल रहा कथा उपनिषद महद्भयम वज्र मुद्यतम आउट ऑफ फियर पंचकृत्य डेटीज इरुकाले ब्रह्मा विष्णु रुद्रन ईश्वरन सदाशिवन अंजु पेर इरुकाले पंचकृत्य डेटीज They perform their duties out of fear for the Brahma. Mahat bhayam. Oru eppadi na oru teacher paatha student bayapadra maadhiri. Inge andha Brahmatha paathu bayandante they discharge their duties. Andha panchakrutya andha pandra andha anju perum avanu mattum illa athana celestials who perform respective duties. They do it out of fear for the Brahma. Analda, when the Katha Upanishad says like that,
இது வந்து ஆக்சுவலாக நான் சொன்னேன், தெர் இஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் த ப்ரீவியஸ் நாம அண்ட் திஸ் நாம. அப்போ பார்த்தோம் விமானஸ்தான்னு பார்க்கறச்சு ஒரு பரபிரம்மத்தை, ஷீ நிர்குண பிரம்மமாக இருக்கிற பரபிரம்மத்தை ஷி மேக்ஸ் இட் லுக் லைக் அ கண்டிஷன்ட் சகுண பிரம்மம். அது அதனால் இவளுக்கு ஷீ இஸ் த ரீசன். ஏன்னா மாயைங்கிறது தான், நான் இதெல்லாம் அப்படியே கனெக்ஷன் தான் வருது. வாமகேஸ்வரின் அடுத்த நாம வர்றச்ச இன்னும் இதை ஃபர்தராக எக்ஸ்பிளனேஷன் வரும். ஸோ நிர்குண பிரம்மங்கிற அன்கண்டிஷனல் பிரம்மத்தை ஒரு ரூபம், ஃபார்ம், நேம் எல்லாம் கொடுத்து அதை ஒரு சகுண பிரம்மமாக காமிக்கிற அந்த ஆஸ்பெக்ட் இஸ் வஜ்ரணி. அதனால அம்பாளுக்கு அந்த பேர் வஜ்ரணிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறேன். இதனுடைய கண்டினியூஷன் திரும்பிய வாமகேஸ்வரி அப்படின்னு சொன்னான். வாமகேஸ்வரின்னா வாமகேஸ்வர தந்திரத்தின் மூலமா உபாசனை பண்ணப்படுவார். ஷீ இஸ் பீயிங் வர்ஷிப் த்ரூ தட் வாமகேஸ்வர தந்திரம். ஷீ இஸ் த, ஏன்னா வாமகேஸ்வர தந்திரம், தந்திரங்கள் எல்லாமே வந்து இட் டீல்ஸ் வித் அம்பாளோட உபாசனை. தெர் இஸ் நோ டவுட் அபவுட் தட். வாமகேஸ்வர தந்திரம் எஸ்பெஷலி டீல்ஸ் வித் த சட்டில் உபாசனை ஆஃப் அம்பாள். அதனால அதனுடைய மீனிங் வந்து ரொம்ப வெளியில தெரியாது, ரொம்ப சட்டில் சூக்ஷ்மமான அர்த்தம் அதனோடது. அந்த உபாசனையே சூக்ஷ்மமான உபாசனை. வாமகேஸ்வர தந்திரம் எக்ஸ்பிளைன்ஸ் தட் இட் இஸ் இன்வர்ட். நம்ம வந்து அந்தர்முகமா பண்ணக்கூடிய அந்த உபாசனை அதனுடைய எக்ஸ்பிளைன் பண்றது தான் வாமகேஸ்வர தந்திரம். இட் இஸ் வெரி வெரி சட்டில் ஆஸ்பெக்ட் ஆஃப் த உபாசனை. இட் எக்ஸ்பிளைன்ஸ் த சட்டில் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் த உபாசனா. இந்த வாமகேஸ்வர தந்திரம் வந்து இதன் மூலமாக உபாசிக்கப்படுறது. ஷீ இஸ் த ஒன் ஹூ இஸ் ரிஃப்ளெக்டட் இன் த தந்திரா. வாமகேஸ்வர தந்திரமும் அந்தர்முகமாக பண்ணக்கூடிய உபாசனை பற்றி சொல்கிறது, அந்தர்முகமாக பண்ணக்கூடிய சக்தி உபாசனை பற்றி சொல்கிறது. ஸோ ஷீ இஸ் த ஒன் ஹூ இஸ் ரிஃப்ளெக்டட் த்ரூ தட் தந்திரம். அதனால் வாமகேஸ்வரிங்கிற பேர் அவளுக்கு வந்தது. வாம மார்க்கம்ங்கிறது நம்ம சவ்யா அபசவ்ய மார்க்கம்னு பார்த்தோம். அபசவ்ய மார்க்கம்ங்கிற லெஃப்ட் ஹேண்ட் வர்ஷிப், தந்திரிக் வர்ஷிப் இஸ் கால்டு வாம மார்க்கம். வாம மார்க்கம்னாலே தட்சிண மார்க்கம், வாம மார்க்கம்னு பேர். தட்சிண மார்க்கம்ங்கிறது வந்து மந்திரபூர்வமாக நம்ம உபாசனை பண்ணுறது, வேதோக்தமாக இருக்கும், மந்திரத்தின் மூலமாக அதை உபாசனை பண்ணுறோம். தட் இஸ் ஆல்வேஸ் டன் வித் அ ரைட் ஹேண்ட். சவ்ய மார்க்கம்னு அதுக்கு பேர். சவ்யா அபசவ்ய மார்க்கஸ்தான் இந்த செக்ஷனோட இதில் வந்தது, அந்த நாம வந்தது. அபசவ்ய மார்க்கம்ங்கிறது வாம மார்க்கம். இட் இஸ் அ தாந்திரிக் உபாசனை. தாந்திரிக் உபாசனை இஸ் டன் ஆல்வேஸ் வித் த லெஃப்ட் ஹேண்ட். அதனால தான் அதுக்கு வாமன்னு பேர். ஸோ தட் நாம் அந்த இதில் பார்த்த மாதிரி இதை கனெக்ஷன் எப்படி கொண்டு வரான்னா, அடுத்தது வந்து பஞ்ச யஞ்ஞ பிரியான நாம வருது. திஸ் வாம மார்க்கத்தில் பண்ணும்போது அப்பவே நான் சொன்னேன் சவ்யாபசவை மார்க்கஸ்தாப்பும் அந்த அஞ்சு ருணம்னு நம்ம சொல்ற அஞ்சு யங்யங்களை தே டோன்ட் பர்ஃபார்ம். தே பர்ஃபார்ம் ஒன்லி டு த உபாசனா டேட்டி. இந்த ஃபைவ் யங்யாஸ் அஞ்சு அஞ்சு ருணம்னு சொல்றோம். கடனோட தான் ஒரு ஜீவன் இந்த லோகத்துக்கு வருது. தேவ யங்யம்னு சொல்றோம், பிரம்ம யங்யம்னு சொல்றோம், பித்ரு யங்யம்னு சொல்றோம், பூத யங்யம்னு சொல்றோம், ஆல் த லிவிங் பீயிங்ஸ், மனுஷ யங்யம்னு சொல்கிறோம், மனுஷனுக்கு பண்ணுற, ஈவன் ஹோஸ்டிங் யுவர் அதித்தி, அதித்தி தேவோ பவ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதித்தியை நம்ம வர்ஷிப் பண்ண. மனுஷ யங்யம்ங்கிறது வந்து ஒருத்தரை கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போட்டால் கூட அது யங்யம். யங்யம்னா யங்யம் வளர்த்துறது கிடையாது. பூத யங்யம்னு சொல்கிறோம், யூ ஃபீட் ஆனிமல்ஸ் அண்ட் யூ வாட் ஆர் த பிளான்ஸ், தட் இஸ் ஆல்சோ பூத யங்யம். ஆல் த லிவிங் பீயிங்ஸ்க்கு நம்ம பண்ணுறது. பித்ரு கர்மா பண்ணால் பித்ரு யங்யம். பிரம்ம யங்கம்ங்கிறது வேதத்துக்கு பண்ணும்போது பிரம்ம யங்கம். பூஜை புனஸ்காரம்னு பண்ணுறச்ச யூ அபீஸ் த டெய்டி, ஸோ யூ தட் இஸ் கால்டு தேவ யங்கம். ஸோ ஒரு ஜீவன் இந்த உலோகத்துக்கு வருதுன்னா இந்த அஞ்சு ருணங்களோடு வருது. தே ஹாவ் டு கீப் டூயிங் திஸ் டில் தே லிவ் இன் திஸ் வேர்ல்டு. அது அப்போ தான் தே கேன் கிவ் பேக் தட் லோன். அந்த கடனை எப்படி அடைப்பானா இந்த அஞ்சு யங்யமங்களும் பண்ணிட்டு இருக்கலாம். வாமாச்சாரத்தில் வரும்போது தே டோன்ட் பிலீவ் இன் திஸ் ஃபைவ் யங்யம். ஸோ தே கேரி தேர் தட் ருணம், தட் டெட்
கண்டினியூஸ்லி இன் தேர் ஜென்மாஸ் ஒவ்வொரு ஜென்மா எடுக்கும் போதும் அந்த ருணம்ங்கிறது அவளுக்கு போகிறது கிடையாது. ஏன்னா இந்த ருணம்ங்கிறது இட் இஸ் கம்பல்சரி ஃபார் எவ்ரி லிவிங் பீயிங். எவ்வளோ வர ஜீவாத்மா ஒவ்வொன்றுத்துக்கும், மனுஷாளுக்கு மட்டும்தான் அது பண்ணக்கூடிய தகுதி வருது. ஏன்னா தாவரத்துக்கு தெரியாது, புல் பூண்டுகள்லாம் என்ன தெரிய போகிறது இந்த ருணத்தோடு வந்தோன்னு தெரிய போகிறதா தெரியாது. அதனால்தான் அதெல்லாம் கீழ்குணமாக வச்சுக்கிறான். ஜென்மாவில் பிறக்கிறச்ச கல்லா பூலா பூண்டா பிறக்கும் போது அதுக்கு என்ன தெரிய போகிறது? வி ஆர் கிவன் அன் ஆப்பர்ச்சுனிட்டி டு ரீபே அவர் டெட் தட் வி ஓ தெம். அதனால்தான் மனுஷ ஜென்மாவே வஸ்திங்கிறான். இந்த அஞ்சு கடன்களையும் நம்மளால் திருப்பி கொடுக்க முடியும். வாமாச்சாரத்தில் தே டோன்ட் பிலீவ் இன் திஸ் ஸோ தே கேரி ஆன் வித் தேர் ஃபைன் டெட். ஸோ தே டோன்ட் வாண்ட் ஈவன் த ரிலீஸ் ஃப்ரம் த ஜென்ம. அவளுக்கு வந்து லிபரேஷன் கூட வேண்டாம், லிபரேஷனே வேண்டாம் அவளுக்கு. தே ஜஸ்ட் வாண்ட் டு வர்ஷிப் தேர் டெய்டி ஆஃப் வர்ஷிப். அதை மட்டும் அவள் விட மாட்டான். அவளோட அந்த எந்த டெய்டிக்கு அவள் வர்ஷிப் பண்ணுறாளோ அந்த டெய்டியோட பூஜையை மட்டும் விட மாட்டான். எல்லாம் அதை சார்ந்து தான் பண்ணுவாளே ஒழிஞ்சு இதை பார்த்து பார்க்க மாட்டான். அதனால இந்த ஃபைவ் யங்யாஸ் தட் ஆர் மென்ஷன்ட் இன் த பஞ்ச யங்யம்னு சொல்கிற இந்த அஞ்சு யங்யங்களும் வாமகேஸ்வர உபாசனையில் வாமாச்சர உபாசனையில் வர்றது கிடையாது. But still, she is the one who is the deity of worship in Vamachara. Tantrik upasanayilum ambal than upasanai. Okay, so Vama appadina going reverse. Vama appadina eppadi adha solran? The entire prapancham has come out of the Brahma. Entire prapancham, entire creation, ella srishti pura and the Brahma thukitta idu da vandirukku. Ana inda srishticha samacharangal ellam, because it is covered by maya, they feel that they are different from the Brahma from which it originated. அதுதான் ரிவர்ஸ். ரிவர்ஸ் என்ன ஆகுறதுன்னா, எதுலேருந்து வந்திருக்கோமோ அது வேற இது வேற நம்ம நினைச்சுடுறோம். வந்ததெல்லாம் அந்த பிரம்மத்திலேருந்து வந்திருக்கோம். We have come out of that Brahma. How the mud and the pot. You make pot out of that mud, because it has got a shape and a form, we feel this pot is different from the mud, though it originated from the mud. We don't திங்க் லைக் தட். நம்மளும் அதே மாதிரி அந்த பிரம்மங்கிறதுலேருந்து தான் வந்திருக்கோம், பட் வி ஃபீல் வி ஆர் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் த பிரம்மம். வி ஆர் நாட் தட் ரிவர்ஸ். தட் திங் இஸ் கால்ட் வாமா. யார் அதை பண்ணுறான்னா, மாயாபூதமாக இவ தான் பண்ணுறான். மாயைங்கிற ஒன்றுத்தில் கவர் பண்ணிட்டு ஷீ மேக்ஸ் அஸ் பிலீவ் தட் வி ஆர் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் த பிரம்மம் ஃப்ரம் விச் வி ஆல் ஆரிஜினேட். ரைட், அதுதான் அதுக்கு பேர் வாமன்னு சொல்கிறான். பிரஜாபதிஸை பற்றி கேள்விப்பட்டிருப்பேன். தக்ஷ பிரஜாபதிஸ், தே ஆர் ஆல் கால்ட் வாமகாஸ். தே ஆர் நோன் அஸ் வாமகாஸ். அவளுக்கெல்லாம் ஈஸ்வரியாக இருக்கிறதுனால ஷீ இஸ் கால்டு வாமகேஸ்வரி அப்படின்னு ஒரு, இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்டர்பிரிட்டேஷன்ஸ். நம்ம ஒரு நாமாவுக்கு நிறைய இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறா. சம்திங் தட் ஸ்டேஸ், ஏதோ ஒன்று இட் ஸ்ட்ரைக்ஸ் அவர் ஹெட் அண்ட் இட் ஸ்டேஸ் இன் அவர் ஹெட். Out of 10, at least 1 or 2 stays in our head. அதுக்காக தான் தே கிவ் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இன் திஸ். பஞ்ச யங்யங்களை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் நாமா இஸ் பஞ்ச யங்ய பிரியா. பஞ்ச யங்ய பிரியா, யங்யம்னா நம்ம பார்த்துருக்கோம், சாக்ரிஃபைஸ்னு நம்ம சொல்கிறோம். நம்ம யங்யம்னா அக்னி, அக்னி வச்சு வளர்த்துறது தான் யங்யம்னு சொல்கிறோம். பட் எனி ஆஃபரிங்ஸ், எனி ஆஃபரிங் இஸ் கால்ட் அ யங்யம். எனி ஆஃபரிங், இட் இஸ் நாட் லைக் யூனோ வெறுனா அந்த ஹோமகுண்டத்தில் வச்சு அக்னியில் காரியம் பண்ணாதான் யங்யம்னு கிடையாது. எதை நம்ம வந்து ஆத்மார்த்தமாக நம்ம சப்மிட் பண்ணுறோமோ அத்தனையும் இட் இஸ் கால்டு யங்யம். வேதம் வந்து இட் மென்ஷன்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி நம்பரிங் இட் இல்லையா, எவ்ரி ஒன் நம்பர்ஸ் இட் டிஃப்ரெண்ட்லி. வேதம் சொல்கிறது அஞ்சு பிரதானமான யங்கங்கள், பிரதானமாக அஞ்சு யங்கங்கள் இருக்குது. அக்னிஹோத்திரம், தர்ஷபூர்ண மாச, சாதுர்மாச, பாசுபந்த, சோம. ச ஏஷ யங்ய பஞ்சவித அக்னிஹோத்திரம் தர்ஷபூர்ண மாசம் சாதுர்மாசியாதி பசு சோம பசுபந்தம் சோம. இந்த அஞ்சுதான் அக்னிஹோத்திரம், தர்ஷபூர்ண மாசம், சாதுர்மாசியம், பாசுபந்தம்
அண்ட் சோமயஜம். இந்த அஞ்சு தான் பிரதானமான யஜம் அப்படின்னுட்டு வேதம் சொல்றது. ஸ்மிருதி நான் சொன்ன இந்த தேவ பிரம்ம பித்ரு பூத மனுஷ யஜங்கள் அஞ்சு தான் பிரதானம்னு ஸ்மிருதி சொல்றது. ஸ்ருதியை பார்த்தோம், அடுத்தது ஸ்மிருதியை பார்க்குறோம். பிரம்ம நான் அதை சொன்ன எக்ஸ்பிளனேஷன் மாதிரி தேவ யஜங்கிறது அப்பீசிங் த டெய்டிஸ் செலிஷன்ஸ். மழை வரணும்னா அதுக்கு உண்டான வருண பகவானை நினச்சி நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு ஒரு அந்தந்த டெய்டி அப்பீஸ் பண்ணுறச்சே யூ கெட் த பெனிஃபிட்ஸ் அவுட் ஆஃப் தேம். ஸோ தட் இஸ் கால்டு தேவ யஜம். பிரம்ம யஜம்ங்கிறது வேதத்தை, வேதத்தினுடைய டீச்சிங்ஸை அதை ஒர்ஷிப் பண்ணுறது பிரம்ம யஜம். வேதத்தை கற்றுக்கணும், வேதத்தை சொல்லணும். பிரம்ம யஜம்ங்கிறது இஸ் சம்திங் தட் இஸ் பர்ஃபார்ம்ட் எவ்ரி டே. பித்ரு யஜம்ங்கிறது பித்ருக்களுக்காக பண்ணக்கூடிய யஜம். பூத யஜம்ங்கிறது ஃபார் ஆல் த லிவிங் பீயிங்ஸ், ஆல் த லிவிங் பீயிங்ஸ். இட்ஸ் நாட் லைக் யூனோ எது ஒன்றுன்னு கிடையாது. பிளான்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம வந்து இப்போல்லாம் மரத்தெல்லாம் வெட்டக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறான்னா, அதுவும் ஒரு ஜீவன்கிறது, அதுலேயும் ஒரு பிரம்மம் இருக்குங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். வி ஹவ் டு ப்ரொடெக்ட் த என்விரான்மெண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கணும். என்விரான்மெண்ட் டசன்ட் கன்சிஸ்ட் ஆஃப் ஒன்லி பிளான்ஸ், தே கன்சிஸ்ட் ஆஃப் அனிமல்ஸ் டு. நம்ம காட்டில் வந்து நம்ம உட்காந்துட்டு புலி வருதுன்னு சொன்னால் எவ்வளோ தப்பான வார்த்தை இல்லை. உட்காந்துருக்கிறது நம்ம அவா இடத்துல உட்காந்துருக்கோம். மனுஷ யஜம் அப்படின்னு சொல்கிறது வந்து மனுஷன் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்குறது. அதித்தி தேவோ பவன்னு சொன்னால் நம்ம வர அதித்திக்கு மட்டும் சொன்னால், சாப்பாடு இல்லாத கஷ்டப்படுறவனுக்கு சாப்பாடு கொடுத்தா கூட அது ஒரு யஜம். துணி இல்லாதவாளுக்கு துணியை கொடுக்கறது ஒரு யஜம். இல்லாதவாளுக்கு கொடுக்கறதும் ஒரு யஜம் தான். நாட் ஒன்லி தோஸ் ஹூ கம் டு அவர் ஹவுஸ், தோஸ் ஹூ டோன்ட் ஹாவ் எனி திங், வென் யூ கிவ் தெம் சம்திங் தென் தட் இஸ் ஆல்சோ மனுஷ யஜம். ஒரு மனுஷன் இன்னொருத்தருக்கு பண்ணக்கூடிய ஹெல்ப். பஞ்சராத்திர ஆகமம், பஞ்சராத்திர ஆகமத்தை பற்றி முன்னாடி நான் பேசியிருக்கேன். அஞ்சு ராத்திரி திஸ் ஹஸ் பீன் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வருது பஞ்சராத்திர ஆகமம். தே ஃபாலோ எப்படி வந்து ஆகமத்து பிரகாரம், சிவாகமத்து பிரகாரம் சிவன் கோவிலெல்லாம் அமைஞ்சிருக்கோ, பஞ்சராத்திர ஆகமத்துக்கு பிரகாரம் தான் மகாவிஷ்ணுவோட அத்தனை ஸ்தலங்களும் அமைஞ்சிருக்கு. பஞ்சராத்திர ஆகமம் பிலாங்ஸ் டு வைஷ்ணவ சம்பிரதாயம் அண்ட் இட் ஒன்லி டீல்ஸ் வித் த வர்ஷிப் ஆஃப் மகாவிஷ்ணு மெயின்லி. அதில் வந்து அஞ்சு விஷயங்கள் சொல்கிறான், த ஃபைவ் ரிச்சுவல்ஸ் தட் ஆர் யூஸ்ட் மெயின்லி ஃபார் வர்ஷிப்பிங் மகாவிஷ்ணு. என்ன அஞ்சு ரிச்சுவல்னு பார்த்தா, அபிகமனம், உபாதானம், இஜ்ஜா, ஸ்வாத்தியாயோ யோக அப்படின்னு அஞ்சு சொல்கிறது. அபிகமனம்னா கமனம்னா நடக்கிறது, அப்ரோச் கமனம். அபிகமனம்னா விஷ்ணுவை நோக்கி, உன் மனசு விஷ்ணுவை நோக்கி திரும்பணும், அது ஃபஸ்ட் ஸ்டேஜ். உபாதானம் அப்படின்னா பூஜை பண்ணுறதுக்கான மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணுறது, தட் இஸ் கால்ட் உபாதானம். அபிகமனம், உபாதானம். மூணாவது இஜ்ஜான்னு பார்த்தோம், ப்ராக்டிக்கலி சிட்டிங் அண்ட் டூயிங் த பூஜா இஸ் இஜ்ஜா. ஸ்வாத்தியாய, ஸ்வாத்தியாயன்னு சொல்கிறச்சுக்கு இப்போ மந்திரங்கள் சொல்கிறது. ஸ்வாத்தியாயா மீன்ஸ் ரிசைட்டிங் வேதா ஆர் மந்த்ராஸ் ஸ்லோகம் எது இருந்தாலுமே உபாத்தியம், தட் இஸ் ஸ்வாத்தியாயம். யோகா இஸ் மெடிடேஷன். திஸ் இஸ் ஆர் த ஃபைவ் வேஸ் யூ ஹேவ் டு வர்ஷிப் மகாவிஷ்ணு. ஸோ த ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இஸ் த மைண்ட் ஹேஸ் டு டேர்ன் டுவர்ட்ஸ் ஹிம். எல்லாத்துக்குமே அதுதான். இந்த அஞ்சு நம்ம பார்த்தோம்னா மைண்ட் ஹேஸ் டு டேர்ன் டுவர்ட்ஸ் வர்ஷிப்பிங், அதுதான் பிரதானம். அதனால தான் அதை ஃபஸ்ட்டு அதை சொல்லியிருக்கேன். இது அஞ்சு வர்ஷிப், ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ரிச்சுவல்ஸ் ஆர் மென்ஷன்ட் இன் பஞ்சராத்திராகம். பஞ்ச யஜ்ஞங்கிறத பற்றி நம்ம ஸ்கிரிப்சர் சொன்னதை பார்த்தோம். தந்திரங்கள் பல விதத்தில் சொல்கிறது, கேவலோ யாமலோ மிஸ்ர சக்கரை வீரசங்கர இது பஞ்சவித பூஜா குலாகமம். கேவலோனா தனியாக இருக்கிறது, யாமலம்னா ரெண்டாக இருக்கிறது, மிஸ்ரம்னா கலந்து இருக்கிறது, அந்த மாதிரி சக்கரத்தை வச்சுன்னு பண்ணுறது வீரசங்கர. இந்த மாதிரி அஞ்சு விதமான பூஜைகளை ஒவ்வொன்றா குலாகமம்ங்கிறது இட் இஸ் அ தாந்திரம், தந்திரத்தை பற்றி சொல்கிறது. நித்யா தந்திரம் அஞ்சு விதத்தை சொல்கிறது, ஆதுரி சௌதகி தௌர்போதி
திராசி சாதனா பவானி அப்படின்னு பிருகத் தந்திர கௌமுதிங்கிறத சொல்றது சாந்தோக்கிய உபனிஷத். வில் கம் டு சாந்தோக்கிய உபனிஷத். தந்திரங்கள் எல்லாம் அஞ்சு அஞ்சு விதம், அதான் சொல்றேன் அஞ்சுங்கிறத டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பூஜையை சொல்றேன், எது எது சொல்றோம் அப்படிங்கிறத வந்து சொல்றேன். பட் சாந்தோக்கிய உபனிஷத் டாக்ஸ் மெயின்லி அபவுட் அக்னிஹோத்திரம். அக்னிஹோத்திரத்தில் அஞ்சு விதமான ஆகுதி, ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் அப்ளேஷன்ஸ் ஆஃபர் டியூரிங் அக்னிஹோத்திரம். அக்னிஹோத்ரே ஹூயமான துக்தாதி ரூப ஆப்பக ஆபன தண்ணி ஜலம். ஜலம் இஸ் த ஃபஸ்ட் சோம. சோம இஸ் வைன். சோம தியு தியூ, தியூனா நெருப்பு, தியூ பிருத்வி, பிருத்வினா எர்த்துன்னு சொல்லுவோம். பிருத்விங்கிறதுக்கு பலவிதமான அர்த்தங்கள். என்னென்னா நம்ம பண்ணுற மா பஞ்சபூத பூஜையிலே பிருத்விங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறோம். ஏன்னா சிருஷ்டிங்கிறது இங்கே நடந்ததுனால லம் லமித்தா லமித்யாதி பூஜைன்னு சொல்கிறச்ச லம் பிருத்வாத்மிகாயி அப்படின்னு நம்ம சொல்கிறச்ச அது வந்து பிருத்வியை குறிக்கிறது. லம்ங்கிறது வந்து பிருத்வியை குறிக்கிறது. ஸோ பிருத்வி புருஷ த சோல். ஸோ இது அஞ்சந்தான் ஆகுதியாக அக்னிஹோத்திரத்தில் கொடுக்கணும். ஏன் அப்படி கொடுக்கணும்னா இந்த டு காஸ் த பர்த் ஆஃப் மேன். அதுக்கு இந்த அக்னிஹோத்திரம் வீட்டில் விடாத பண்ணிட்டு இருக்கணும். அக்னிஹோத்திரங்கிறது என்னென்னா அவள் கையில் பிராமணான்னு ஏன் சொல்கிறான்னா கையில் அக்னியோடு வரா, அவள் கையில் அக்னிங்கிறது என்றைக்கும் இருக்குது. அக்னிங்கிறது ஒரு இந்த இந்த வீட்டில் எரிஞ்சுட்டே இருக்கணும். அந்த அக்னியிலேருந்து தான் எல்லா காரியமும் பண்ணுவாள். அக்னி அணையவே கூடாது. இப்போ நம்மளோட சௌகரியங்கள் அந்த மாதிரி இல்லாமல் போயிடுது. நிறையா இன்னும் பல இடங்களில் அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு இருக்கிறவா இருக்கா. அக்னிஹோத்திர அக்ரஹாரம்னே தனியாக இருக்குது. அக்னிஹோத்திரம் அங்கே நித்தியமாக நடக்கும். ஒரு சின்னதாக ஒரு தர்பிய அந்த மாடை மாதிரி சின்னதாக இருக்கும். அதை சின்ன ஒரு இதில் பண்ணி அக்னிஹோத்திரத்தை பண்ணி திரும்பி கொண்டு போய் அந்த அக்னியை அங்கே வச்சுருவா. திரும்பி மறுநாள் காத்தால அதே அக்னியில் திரும்பியும் மேலே மூட்டி திரும்பியும் அந்த அக்னிஹோத்திரம் பண்ணுவாள். இது திஸ் இஸ் அன் எவ்ரிடே ரிச்சுவல் தே டூ இட். அக்னிஹோத்திர அக்ரஹாரம்னே இன்னும் இட் இஸ் ப்ரெசன்ட் எவ்ரிவே. ஸோ இந்த அஞ்சு விதமான ஆஃபரிங்ஸ் ஆர் டன் இன் அக்னிஹோத்திரம். ஏன் இதை சொல்கிறேன்னா அடுத்த கண்டினியூவேஷன் அடுத்த நாமாக்கு திஸ் இஸ் த கண்டினியூவேஷன். ஸோ அஞ்சு விதமான இது பார்த்தோம். பச்சை விஸ்தாரக அப்படின்னு சொல்லி சொல்லுவான். தட் இஸ் த மீனிங். பச்சை அப்படின்னா எக்ஸ்பேன்ஷன், விஸ்தாரக அப்படின்னா பஞ்சங்கிறது இட் மீன்ஸ் எக்ஸ்பேன்ஷன். அஞ்சுன்னா எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவான். ஸோ பஞ்ச அப்படின்னா இட் இஸ் எக்ஸ்பேன்ஷன். அப்போ பஞ்ச யஜ்ஞாங்கிறது வந்து டிஃப்ரெண்ட் மூமெண்ட்ஸ் தட் ஹெல்ப்ஸ் இன் எக்ஸ்பேன்ஷன். நம்ம பார்த்தோம் இந்த மூமெண்ட் தான் கிரியேஷனுடைய ஜீவனாடியே மூமெண்ட் தான். ஃப்ரம் த டைம் பிரம்மத்திலேருந்து அந்த சக்திங்கிறது மூவ் ஆனதுலேருந்து எவ்ரி திங் ஹேப்பன்ஸ், எவல்யூஷன் ஹேப்பன்ஸ் அண்ட் த மல்டிபிளிகேஷன் ஹேப்பன்ஸ் பிகாஸ் ஆஃப் த மூமெண்ட் இல்லையா. அப்போது அந்த மூமெண்ட்னுடைய டிஃப்ரெண்ட் மூமெண்ட்ஸ் ஆர் கால்ட் பஞ்ச. பஞ்ச விஸ்தாரக அப்படிங்கிற அர்த்தத்தில் பார்க்கும்போது அர்த்த நாமாக்கு போகலாம். பஞ்ச பிரேத மஞ்சாதி சாயினி. பஞ்ச பிரேதம், பிரேதம்னா காப்ஸ் சவம் பிரேதம். ஃபைவ் பிரேதம், ஃபைவ் காப்சஸ். வாட் இஸ் ஃபைவ் காப்சஸ்? பிரம்மா அம்பாளுடைய அந்த பஞ்ச பிரேதம் மஞ்சாதி சாயி. மஞ்சம் எந்த மஞ்சத்தில் உட்காந்துருக்கான்னா அந்த பஞ்ச பிரேதங்களோட இருக்கிற மஞ்சத்தில் ஷீ இஸ் சீட்டட். ஷீ இஸ் சீட்டட் ஆன் த ஹர் சீட் இஸ் மேட் ஆஃப் ஃபைவ் பிரேதம். அஞ்சு பிரேதம் அதில் எது நாலு காலாக இருக்குன்னா பிரம்மா விஷ்ணு ருத்ர ஈஸ்வரன் நாலும் காலாக இருக்குது. சதாசிவங்கிற பலகையாக இருக்குது. And she is seated on that. What does it mean? எனக்கு வந்து முதல்ல என்னோட குருநாதர் இந்த படத்தை இப்படி இந்த மாதிரி வரைய சொல்லும்போது why she is seated on this? That first question that came to me was that. That was in 2005 and I think I have traveled a lot from there in this last 17 years. ஏன் the five? இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகிருத்திய டைட்டிஸ்.
சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோதனம் அனுகிரகங்கிற அஞ்சு தொழில் பண்ற இந்த டெய்டிஸ் அண்ட் ஷி இஸ் சீட்டட் ஆன் தெம் தே ஆர் த ஃபங்க்ஷனல் ஹெட்ஸ் ஆஃப் ஃபைவ் காஸ்மிக் ஃபங்க்ஷன்ஸ் அஞ்சு காஸ்மிக் ஃபங்க்ஷன் சொல்றோம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோதனம்னு சொல்றோம் அனுகிரகம்னு சொல்றோம் அனுகிரகம்ங்கிறது திரும்பியும் சிருஷ்டி பண்றது பிரளயம்ங்கிறது ஆனதுக்கு அப்புறமா திரும்பி சிருஷ்டி பண்றது அனுகிரகம் இந்த அஞ்சியும் பஞ்ச பிரேதம்னு சொல்றோம் ஏன் அப்படி சொல்றான்னா திஸ் இஸ் எக்ஸ்பிளைன்ட் ஒன்லி அஸ் மெட்டஃபாரிக்கலி லைக் நம்ம வந்து வேற எந்த வழியாகவும் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது The functional heads of these five cosmic functions are inactive when the Sakti is not functioning. When the Sakti stays dormant in them, these five functional heads are inactive and they are equal to the Pratham. இந்த அஞ்சு காரியங்கள் பண்றதும் அதனுடைய சக்தி அதுக்குள்ள இருக்கும்போது அழுந்தி இருக்கும்போது வெளிப்படலை இப்போ நான் போய் நான் இங்கே உட்காந்துருக்கேன் இஃப் ஐ சிட் வித்தவுட் டூயிங் எனி திங் சவுண்ட் இஸ் நாட் கம்மிங் அந்த சக்திங்கிறது அந்த சப்த பிரம்மங்கிறது இந்த சவுண்ட் வழியாக வெளியில் வந்தால் தான் வார்த்தை வருது த ஆக்ஷன் ஆஃப் டாக்கிங் ஹேப்பன்ஸ் அந்த மாதிரி இந்த அந்த பஞ்ச விதமான காரியங்களை பண்ணுற பிரம்மா விஷ்ணு ருத்ர ஈஸ்வரன் சதாசிவம் அஞ்சு பேரும் They are dormant when their Shakti is not seen. If without the presence of that Shakti, these five functional heads are as good as being dead corpse. Ava vandu, adu vandu shavam nu sollalam. Shavam garthukum shivam garthukum ikaram dhaan. அந்த ஈகாரத்தினுடைய ரூபமே அம்பாள் தான் அம்பாளோட காமகலா ரூபத்தில் ஈம்னு சொல்லுவோம் அந்த ஈகார ரூபம் இல்லைன்னா சிவம் சவமாக தான் இருக்கும் சிவங்கிறது சவமாயிடும் வென் தட் ஈகாரம் இஸ் நாட் தேர் வென் சக்தி இஸ் நாட் பிரசன்ட் இன் தட் டார்மெண்ட் இன் தென் அந்த பிரம்மங்கிறது அசையாம சவமாட்டம்தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தே ஆர் வெரி தே கே நாட் பெர்ஃபார்ம் தேர் டியூட்டிஸ் தே ஆர் இன் எஃபெக்டிவ் அப்படின்னு தான் சொல்றது பஞ்ச பிரேத மஞ்சம் அப்படிங்கிறதுக்கு பைரவ யாமலம் முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம் இந்த ஸ்கிரிப்சர் பைரவ யாமலம் வந்து சிவாத்மகே மகாமஞ்சே மகா மகேஷாணி மகேஷானோப பர்கனே பிருத காஷ்ச இந்த வார்த்தை கவனிக்கணும் பிருத காஷ்ச சதுஷ்பாதா பிருத காஷ்ச பிருத இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க பிருதக அப்படின்னு சொல்லலாம் அது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் பிருத காஷ்ச சதுஷ்பாதா அது நாலு பாதம் பிருத காஷ்ச கஷி புஷ்ச சதாசிவ அந்த பலகை என்னன்னா சதாசிவம் தத்ர சேதே மகேஷாணி மகாதிரபுரசுந்தரி மகா மகா ராங்கியா இருக்கிற அந்த மகாதிரிபுர சுந்தரி ஷி இஸ் சீட்டட் ஆன் தேம் இதே வார்த்தை இந்த பிருதங்கிற வார்த்தை இட் இஸ் பீங் யூஸ்ட் பை இவன் ஆதிசங்கரர் சௌந்தரலஹரியில சொல்றது கதாஸ்தே மஞ்சஸ்தம் துருகின ஹரி ருத்ர ஈஸ்வர பிருத ஈஸ்வர பிருத சிவ ஸ்வச்சாயா கடித கபட பிரச்சத பட கதாஸ்தே மஞ்சத்வம் துருகினன பிரம்மா ஹரி விஷ்ணு ருத்ர ருத்ரன் ஈஸ்வர பிருத இந்த பிருத அப்படிங்கிற வார்த்தை என்ன சொல்றான்னா சர்வன்ஸ் சொல்றான் பிருதகங்கிற வார்த்தைக்கு ஆக்சுவலா சர்வன்ட்டுன்னு பேர் ஏன்னா தே ஆர் தி சர்வீட்டர்ஸ் ஆஃப் த ஃபோர் காஸ்மிக் ஃபங்க்ஷன்ஸ் இங்கே வந்து பரபிரம்ம ஸ்வரூபமான மகாவிஷ்ணுவை பற்றியோ ஈஸ்வரனை பற்றியோ சொல்லலை இந்த அஞ்சு காரியங்களை பற்றி பண்ணுற இந்த ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் தட் பிரம்மத்தை பற்றி நம்ம சொல்கிறோம் இந்த அதே பிரம்மம் இந்த அஞ்சு காரியங்களை அஞ்சு விதமான ரூபத்தில் பண்ணுறது அந்த
ரூபத்தை பத்தி நம்ம இங்க பேசுறோம். இதுல நாலும் they are the four servitors of the authority, with the authority to create, sustain and hide and destroy and hide. It should can come like that, destroy and hide. Destruction வந்ததுக்கு அப்புறம் ஹைடிங் வருது, திரோதனம்ங்கிறது வருது. இந்த நாளும் they have become four ghatasthe manjatu, they become the four legs of your cot. Shiva swachcha chaya, Shivam gardu pure white argu, pure white Shivam. Ghatita kapata, ghatita na is made pure with the Shivam, which is got the luster of pure white, is made kapata in disguise. Kapata, prachatapata, the coverlet, the sheet, bed sheet. And the manchathukku mele or sheet potu cover pannirpaale, sada Shivam is in disguise like that seat upon which Adishakti is seated. கப்பட்ட பிரச்சதப்பட்ட என்ன அழகான வார்த்தை. சங்கர பகவத்பாதாவோடது சொல்லிகிட்டே போகலாம் ஒவ்வொன்றா. த மீனிங் இஸ் ஹவு பியூட்டிஃபுல்லி ஹி எக்ஸ்பிளைன்ஸ். ஸோ பிரம்மங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இந்த தத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கணும். த சக்தி சீட்டட் ஆன் த ஃபைவ் பிரம்மம், ஃபைவ் சர்வீட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, பஞ்சகிருத்திய டெய்டிஸ் நம்ம சொல்லக்கூடாது, சங்கர பகவத்பாதால் சொல்லணும்னு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ தே ஆர் த ஃபைவ் டெய்டிஸ். வாட் இஸ் த ஃபிலாசபி பிஹைண்ட் தட்? யூ சே ஸோ த கிரியேஷன் ஹவ் இட் ஹேப்பன் நம்ம பார்த்தோம். இதை நான் முதல் நாள்லேருந்து இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். 2 வருஷம் அப்பொழுது, அடுத்த 2 வருஷம் அப்பொழுது, 2 வருஷமா சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டே ஐ செட் திஸ். பரபிரம்மங்கிறது அப்படியே இருக்கு, கிரியேஷன் அப்படியே இருந்தா நடக்காது. தெர் ஹேஸ் டு பி அ மூமெண்ட் இன் தட். ஈக்ஷண அப்படின்னு எல்லாம் நம்ம பார்த்தோம், சப்த பிரம்மம்னு வரைச்ச ஈக்ஷண சிருஷ்டாண்ட கோடி. அப்போ அந்த பரபிரம்மம் when it gets the desire to create, எப்போ டிசையர் வருது பரபிரம்மத்துக்குன்னா, அது கூட லயமாயிருக்கிற அந்த ஜீவாத்மாக்களுக்கு when their karmas fructify, they need to be born again. என்ன பண்ணணும்? நம்ம மூட்டையே இறக்கி வைக்கிறதுக்கு திரும்பி பிறந்தாதான் நடக்கும். பிராரப்த கர்மான்னு எவ்ரிஒன் இஸ் ஹோல்டிங் தட் திங், நோ தட் இஃப் தட் ஹேஸ் டு கம் டவுன், ஒன் ஹேஸ் டு பி பார்ன் அகெய்ன் டு கெட் ரிலீஸ்ட் ஃப்ரம். அப்போ அந்த கர்மாக்கள் பலனடைகிற நேரம் வரும்போது, வென் த கர்மாஸ் ஆர் அகைன் கோயிங் டு பி ஃபிரக்டிஃபைட், த பிரம்மம் கெட்ஸ் த டிசையர் டு கிரியேட். அது அப்ப சிவனே இருந்தா நடக்காது, அது மூவ் ஆகணும். அப்போ அதுக்குள்ளேந்து ஒரு சக்தி வெளியில வருது. இந்த சக்திங்கிறது வெளியிலேந்து வரல, த சக்தி கம்ஸ் ஃப்ரம் விதின், within the Brahman, which emerges from that and makes the desire happen in front. The desire kara roopathile velila varra andha shakti, creation kara samacharathiyum adukku undana indha anju thozhilgaliyum pandrathu. Nirguna Brahman gardu vande romba alagana oru explanation. அபினவ குப்தரோட தந்திர லோகம் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்டிஸ், கிரிட்டிஸ் ஆன் காஷ்மீர சைவம். காஷ்மீர சைவத்தை பத்தி சக்தி உபாசனையில நிறைய வரும். நான் சொன்ன அந்த ஸ்பந்தம்ங்கிற ஆஸ்பெக்டே கொண்டு வந்தது வந்து காஷ்மீர சைவத்துல தான் வந்திருக்கு. இந்த அபினவ குப்தருங்கிறவர் வந்து ஒன்லி பை த யூனியன் வித் சக்தி சிவா இஸ் நோன்கிறார். இல்லாட்டா சிவா வில் நாட் பி நோன். Shiva will not be known. Parabrahman garu theriyadu. Only because of the Shakti it is known. Konjam yojana panni paathamna spadiga roopathula irukku, sutta spadiga sankasam.
சுத்த ஸ்படிகமா இருக்கு. இந்த வெறட்டை இந்த ஒரு தரையில தண்ணி விழுந்தா கூட நமக்கு கண்ணு தெரிய மாட்டேங்கிறது. அப்போ சுத்த ஸ்படிகமா இருக்கிற அந்த சிவம் எப்படி நமக்கு கண்ணுக்கு தெரியும்? அந்த சகப்பா போய் பின்னாடி போய் அங்க உன்னத வச்சோம்னா அந்த இடத்துல சிவலிங்கம் இருக்குன்னு தெரியும். ஸ்படிகலிங்கத்துக்கு பின்னாடி நீங்க போய் this is an experience I used to have it whenever I go to சிதம்பரம். சிதம்பரத்துல வந்து அன்னாபிஷேகம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அம்பாளுக்கு சிவனுக்கு தீபாரதனை காமிக்கிறச்சு. அவ அந்த ஸ்படிகலிங்கத்துலதான் பண்ணுவான் அன்னாபிஷேகம். பின்னாடி ஒரு செம்பருத்தம் போக வைப்பான், அக்னியை பின்னாடி கொண்டு போய் காமிச்சா அது அக்னியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். செம்பருத்த போக காமிச்சா அந்த ஸ்படிகம் சிவப்பா தான் தெரியும். அப்போ அந்த செம்பருத்தி பூவை கொண்டு வந்து வச்சாதான் அந்த இடத்துல ஸ்படிகம் இருக்குன்னே தெரியுது. அது மாதிரி சக்திங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்னாலதான் சிவன்ஸ் பிரசன்ஸ் இஸ் நோன் அப்படிங்கிற சக்தி உபாசனையினுடைய டேக்கிங் இட் டு தி ஹையஸ்ட் லெவல் காஷ்மீர சைவத்துல அவ்வளோ. அதனால்தான் இந்த பரமேஸ்வரிங்கிற அந்த ஆஸ்பெக்ட் வந்து இந்த இந்த ட்ரினிட்டி பிரம்மா விஷ்ணு சிவாங்கிறதுல எல்லாம் இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு. இவாள்னா எப்படி பிரம்மாவாவும் விஷ்ணுவாவும் சிவா சிவனும் ருத்ரனும் அப்படின்னு நமக்கு தெரிய வருதுன்னா இட் இஸ் பிகாஸ் ஆஃப் த சக்தி தட் இஸ் பிரசன்ட் இன் சைட். ஏன்னா இதெல்லாம் பிரம்மஸ்வரூபம், அந்த பிரம்மத்தினுடைய ரூபம். இதெல்லாம் தான் பிரம்மத்திலேருந்து வெளியில வருது. ஒரு ஒரு காரியம் பண்றது, சிருஷ்டின்னு ஒன்று பண்றது, முனஸ்தித்தின்னு பண்றது, சம்பாதிக்கிறது, திரும்பி லயம் ஆகிறது, எல்லாத்தையும் மறைக்கிறது, திரும்பியும் கிரியேஷன், இட் பிகம்ஸ் அ சைக்கிள். ஸோ இந்த நாமா வந்து பஞ்ச பிரேத மஞ்சாதி ஷாயினின்னு சொல்றதுனால அவளுடைய பரபிரம்மத்தினுடைய சொரூபமா அவளை பார்க்கறதுக்கு நம்ம பஞ்சமே. இப்ப அஞ்சு பஞ்சகிருத்திய டைட்டிஸ பத்தி பார்த்தோம். பஞ்சமன் எது சொல்றோம்னா சதாசிவ ஆஸ்பெக்ட் ஆஃப் த அந்த பஞ்சகிருத்திய டைட்டிஸ் தான் பஞ்சமான்னு சொல்றேன். அதுதான் கடைசியா வருது. அஞ்சு சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இதெல்லாம் திரோதனம் அனுகிரகம் பண்ற அந்த அஞ்சு டைட்டிஸ்ல கடைசியா வர்றது சதாசிவம். ஏன் அதுக்கு போய் ரொம்ப வசதியா சொல்றார் அப்படின்னா பஞ்சம அப்படிங்கிற வார்த்தை அதுக்கு தான் சொல்லுவார். ஸோ ஹிஸ் கன்சர்ட் இஸ் கால்ட் பஞ்சமி, தட் இஸ் த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மீனிங். சுத கீதை, சுதர் வந்து கீதை, நிறைய கீதைகள் இருக்கு நம்ம பார்த்துருக்கோம். சுதரோட கீதையில ட்ரினிட்டியில வந்து ருத்ரனை வசதியா சொல்லுவோம். த்ரிஷூ ருத்ரோ வரிஷ்ட, பிரம்மா விஷ்ணு ருத்ரன் வரைஞ்ச ருத்ரனை வசதியா சொல்லுவான். சியாத் தேஷு மாயி பரசிவக அப்படிங்கிற ஈஸ்வரன் அசோசியேட்டட் வித் மாயா இஸ் சுப்பீரியர் டு தீஸ் த்ரீ. பிரம்மா விஷ்ணு ருத்ரங்கிறதுல விட சுப்பீரியர் என்னன்னா மாயாவோட சேர்ந்த பரசிவ ரூபம். தட் இஸ் மாயைங்கிறத மறைக்கிறது நம்மளையும் அந்த பிரம்மத்துக்கையும் மறைக்கிற அந்த ஒரு கர்டன் மாதிரி மாயை இஸ் தேர்னும். மாயையோட சேர்ந்த அந்த ஈஸ்வர ரூபம் விச் டஸ் த காஸ்மிக் ஃபங்க்ஷன் ஆஃப் திரோதனம் இஸ் சுப்பீரியர் டு தீஸ் த்ரீ. சதாசிவங்கிறது இஸ் ஈவன் சுப்பீரியர் டு ஈஸ்வர அப்படின்னு சொல்றேன். மாயா விசிஷ்டா சர்வஞாத் சாம்ப சத்யாதி லட்சண, சத்யாதி லட்சண சதாசிவங்கிறது இட் இஸ் த க்ளோசஸ்ட் பாயிண்ட் டு த பிரம்மம். சதாசிவங்கிற ஆஸ்பெக்ட் வந்து இட் இஸ் சூ பியூர். மாயா விசிஷ்டா, மாயைங்கிற கலப்படம் இல்லை அங்க. மாயா விசிஷ்டா சர்வஞாத் ஆம்னிஷியன்ட் சர்வஞாத் சாம்ப சத்யாதி லட்சண ட்ரூத், ட்ரூத் இஸ் த பிரம்மம். சத்தியங்கிற அந்த ஆஸ்பெக்ட், சத்யாதி லட்சண, இந்த லட்சணம் எல்லாம் இருக்கு. சதாசிவோ வரிஷ்ட, அந்த சதாசிவங்கிறது இந்த அஞ்சில இட் இஸ் த மோஸ்ட் சுப்பீரியர். சியாத் நாத்திர காரிய விசாரணை, சதாசிவத்துக்கு ஏதாவது காரியம் இருக்கா பாருங்க. இட் இஸ் நாட் டூயிங் எனிதிங். கிரியேஷனுங்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆஸ்பெக்ட் இஸ் சதாசிவம். கிரியேஷனுங்கிறது பிரம்மா பண்ணணும், அடுத்தது வரணும், காரியம் அவளுக்குலாம் இருக்கு. ஸ்திதிங்கிற காரியத்தை மகாவிஷ்ணு பண்ணணும், சம்ஹாரம்ங்கிறது ருத்ரன் பண்ணணும், திரும்பி மறைக்கணுங்கிற ஒரு காரியமும் பண்ணணும்.
सदाशिवम स्यात् नात्र कार्य विचारण அதனால்தான் சதாசிவத்தை பலகையாக போட்டிருக்கான். இதெல்லாம் தாங்கவாது தாங்கிறது நாலு கால் சதாசிவம் வேற என்ன பலகையாக இருக்கு படுத்துன்றது. பஞ்சமிங்கிறது வந்து வாராகியோட ஒரு பேர், பஞ்சமின்னு பேர். வாராகியோட 12 நாமாக்கள் வாராகிக்கு உண்டு. 12 நாமாவும் அதில் ஒரு நாமா வந்து பஞ்சமின்னு பேர். தட்சிணாமூர்த்தி சம்ஹிதையில் வந்து பஞ்ச ரத்னங்களை பற்றி சொல்றது, அதில் ஃபிஃப்த் ரத்னமாக வாராகியை பற்றி தான் சொல்றது. பஞ்சகோஷம் அப்படிங்கிற அந்த டெய்டிஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப கோயிங் வெரி சட்டில். பஞ்சகோஷ டெய்டிஸில் பஞ்சமிங்கிற ஆஸ்பெக்டில் பஞ்சரத்னா இதுவாக வாராகிங்கிறது ஆஸ்பெக்ட் வருது. ஸோ அதனால் பஞ்சமிங்கிற பேர் ஏன் அதுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பரஷுராம கல்பசூத்திரம், பரஷுராம கல்பசூத்திரம் ஸ்டாக்ஸ் ஒரு 5 மகாரம்ஸ், 5 மகாரம் அப்படின்னு சொல்லுவோம். பரஷுராம கல்பசூத்திரம்ங்கிறது வந்து ஸ்ரீவித்யா உபாசனையில் ஒரு பைபிள் மாதிரி, பைபிள்னு சொல்லக்கூடாது பகவத்கீதை மாதிரி. ஏன் நான் வந்து பைபிள்னு சொல்லிட்டு ஐ டோன்ட் வாண்ட் கெட் இன் டு எனி கான்ட்ரவர்சி. பகவத்கீதை வாழ்க்கைக்கு எப்படி பகவத்கீதைங்கிறது வேணுமோ, வாழணும்னா அது பகவத்கீதையிலேருந்து தான் தெரிஞ்சுக்கணும். ஹவ் யூ ஹாவ் டு லிவ் யுவர் லைஃப், ஹவ் யூ ஹாவ் டு லீவ் யுவர் லைஃப், தட் யூ ஷுட் பி நோன் ஒன்லி ஃப்ரம் பகவத்கீதை. அந்த மாதிரி அம்பாவை எப்படி உபாசிக்கணும்னா பரஷுராம கல்பசூத்திரம் தான். அது ரெண்டே ரெண்டு காமாட்சியம்மன் கோயிலில் மட்டும்தான் துர்வாசரோட கல்பசூத்திரங்கிறது பண்ணுறான், ஃபாலோ பண்ணுறான். மற்றபடி எல்லா ஸ்ரீவித்யா உபாசகாலும் பண்ணுறது வந்து பரஷுராம கல்பசூத்திரம் தான். நவாவரண பூஜையும் பூஜை முறைகள் இப்போ நாங்கள் ஃபாலோ பண்ணுறது எல்லாமே வந்து பரஷுராம கல்பசூத்திரத்துலேருந்து எடுத்தது தான். பரஷுராம கல்பசூத்திரம் டாக்ஸ் அபவுட் 5 மகாரம்ஸ். இது வந்து எப்படின்னா இந்த 5 மகாரம்ஸ்னு வந்து க்ரூடு லாங்குவேஜ், அதாவது தாந்திரிக உபாசனையிலையும் வருது, தட்சிண உபாசனம் தட்சிண மார்க்கத்திலையும் வாம மார்க்கம் அது சொல்ல தட்சிண மார்க்கம், மத்திய மாம்ச மத்ய முத்ர அண்ட் மிதுன மைதுன மிதுன. இது வந்து 5 மகாரம்னு சொல்லுவோம். இதெல்லாம் அதே ரூபத்தில் நீங்கள் எடுத்துனீங்க நதாந்திரிக் உபாசனையில தெரியும். மத்தியம்னா வைன், நிறைய டைட்டிஸ்க்கு வந்து நீங்கள் காளியோட ரூபத்தில் உபாசனை பண்ணுறவா நிறைய பேர் வைன் வைப்பாங்க, மத்தியம் அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. இதே தட்சிண மார்க்கத்தில் வர்றச்ச, இது தாந்திரிக்கில் வாம மார்க்கத்தில் வைன்னு சொல்கிறோம், தட்சிண மார்க்கத்தில் வர்றச்ச இட் பிகம்ஸ் த அமிர்தம் தட் ஃப்ளோஸ் ஃப்ரம் த சஹஸ்ராரம். ஏன்னா இது வந்து இந்த 5 மகாரமும் தட்சிண மார்க்கத்தில் இட் இஸ் அசோசியேட்டட் வித் குண்டலி மார்க்கம், குண்டலி உபாசனம், குண்டலினி யோகம் அப்படின்னு சொன்னதை 5 வருது. ஸோ திஸ் டாக்ஸ் அபவுட் த அமிர்தம் தட் ஃப்ளோஸ் ஃப்ரம் த சஹஸ்ராரம், தட் இஸ் மத்திய அப்படின்னு வார்த்தை. மாம்ச அப்படின்னா அங்கே மாம்சத்தையே வைப்பான், தந்திரத்தில் மாம்சத்தையே வைப்பான். இங்கே என்ன மாம்சம் அப்படின்னா, ஹதயோகத்தில் வந்து கேச்சரி முத்ரான்னு ஒன்று இருக்கு. ஹதயோகத்தில் வர கேச்சரி முத்ரா, அந்த முத்ரா இஸ் லைக் யூனோ பெண்டிங் பேக்வர்ட்ஸ் யுவர் டங், ஸ்லோலி தே வில் எலாங்கேட்டட் ஸோ இட் கம்ஸ் டு த நேசல் பேசேஜ். அந்த அளவுக்கு அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி தே பிரிங் இட் இன் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் கேச்சரி முத்ராங்க. பட் வாட் இஸ் த ஆக்சுவல் மீனிங் அப்படின்னா, அந்த டங்க் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சது டிஸ்டார்டட் ஸ்பீச் ஆகிடும், நிறைய பேருக்கு சரியாக பண்ணலன்னு. அதனால தான் அந்த குண்டலினி யோகத்துக்குள்ளே நிறையா காலை வைக்காதீங்கன்னு சொல்கிறேன். வென் த டங்க் கோஸ் அப் டு த நேசல் பேசேஜ் நீங்கள் நினச்சி பாருங்க என்ன ஆகும்னு. So to bend it backwards, tanga backwards bend panni panni they make it a practice, that is a kechari mudra na hatha yoga thala chalta, that is, that only shows the control of speech.
வாட் ஆக்சுவலி இட் மீன்ஸ் அப்படின்னா கண்ட்ரோல் ஆஃப் ஸ்பீச், பேசுறதுல கண்ட்ரோல் பண்ணணும். அதுதான் மாம்ச அப்படின்னு சொல்லுவாங்க. மாம்சன்னு இவா சொல்ற அந்த வாமாச்சாரத்தில் வர மாம்ச இஸ் இன்டர்பிரேட்டட் லைக் தட் இன் தட்சிணா மார்க்கம். சட்டலர் மீன் சட்டலர் ஆஸ்பெக்ட்ல பார்க்கணும். அடுத்தது மத்ஸ்ய அப்படின்னு சொன்னோம், மீன். மத்ஸ்ய அப்படின்னா மீன் தான். ஃபிஷ்ஷை வந்து தந்திரி குபாசனையில் தி கீப் மாம்சம் ஃபிஷ் எவ்ரி திங் ஆஸ் த இது. அது அந்த பக்கம் தட்சிணா மார்க்கத்தில் வரும்போது இடப்பெண்களை நாடி இந்த பிரீதிங் டெக்னிக் ஹேப்பன்ஸ். இந்த குண்டலினி யோகம்ங்கிறதுனால சொல்கிறேன், இட் ஃபார்ம்ஸ் அ கைண்ட் ஆஃப் எயிட். இடமும் பிங்களம் நாடி போகிறச்ச எட்டு ஆட்டம் தான் போகும், எட்டு போகிற மாதிரி தான் போகும். இட் வில் நாட் கோ ஸ்ட்ரெயிட். இடப்பெண்களை நாடி எயிட்டாக தான் வரும். தட் இஸ் லைக் டூ ஃபிஷ் இன்டர்ட்வைன்ட். அந்த எயிட் பார்த்தீங்கன்னா இட் வில் பி லைக் டூ ஃபிஷ் இன்டர்ட்வைன்ட். இடப்பிங்கள நாடியோட பிரீதிங் தட் இஸ் வை இட் இஸ் கால்ட் மத்ஸ்ய. இதை வந்து நான் ஜஸ்ட் ஓவர் வியூ தான் கொடுக்குறேன், ஐ ஹவ் நாட் கான் இன் டு குண்டலினி யோகம். அதுக்கடுத்தது முத்ரா. முத்ரான்னு சொல்றச்ச இதுல முத்ரேன்னு சொன்னா கூட பின்னாடி நான் தசமுத்ரான்னு வரச்ச நான் காமிக்கிறேன். த பாத் ஆஃப் த குண்டலினி in the course of the during its travel in its course. இப்ப மூலாதாரத்துல இந்த சஹஸ்ராரம் வரைக்கும் போறது இட பிங்கல நாடி வழியா தான், அந்த பிரீத் வழியா தான், பிரத் வழியா தான். யூ ஹாவ் டு கண்ட்ரோல் தட் குண்டலினி. த கோர்ஸ் இட் டேக்ஸ் அதை நான் இன்னும் ஃபர்தரா ஐ வில் எக்ஸ்பிளைன் இட் வென் த தசமுத்ரா சமாராத்தியான நாம வரைச்சு. தட் இஸ் கால்டு முத்ரா. த course it in, it takes and the physical changes that happen, that is mudra appadina solra. Kadasila maithuna means normally va solracha vandu they call it as sexual intercourse in the vama margam and dakshina margathila varracha the kundalini reaching the sahasrara. That is the final anandam, the bliss that one experiences in the Kundalini Yoga. That is the final destination of the Kundalini when it reaches from Mooladhara to Sahasrara and it experiences the bliss that one experiences. So the fifth one, that anandam or the bliss, is supposed to be the most superior one. அதனால அதுக்கு பஞ்சமாங்கிற பேர் வந்தது. அதனால ஷி இஸ் கால்ட் பஞ்சம். நம்ம அஞ்சு அக்னிஹோத்திரத்துல வந்து அஞ்சு விதமான ஆகுதி பார்த்தோம், அஞ்சு ஆப்ரேஷன்ஸ். புருஷங்கிறது கடைசி, இந்த சோல் புருஷங்கிறது ஆஸ்பெக்ட் இஸ் த லாஸ்ட் ஒன் இன் தட் ஃபைவ் ஆப்ரேஷன்ஸ் தட் வி ஆஃபர். அந்த புருஷங்கிற ரூபத்தில் அவள் இருக்காங்கிறதுனால பஞ்சமிங்கிற பேர் வந்ததுன்னு சொல்றாள். லிபரேஷன்ஸ்ல வந்து ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் லிபரேஷன்ஸ், ஃபைவ் ஸ்டேஜஸ் ஆஃப் லிபரேஷன் பார்க்கணும். ஃபைவ் டைப்ஸ் சொல்றது, லிபரேஷன் இஸ் ஒன்லி ஒன் பட் தேர் ஆர் ஃபைவ் ஸ்டேஜஸ். முக்தியில அஞ்சு விதமான முக்தி. ஃபர்ஸ்ட் என்ன முக்தினா சாலோக்கிய முக்தி, சாரூப்ய முக்தி. சாலோக்கிய முக்தினா அந்த லோகத்துக்கு போய் சேரணும், போய் யூ ஹாவ் டு ரீச் தட் பிளேஸ். சாரூபியம் முக்தினா டேக்கிங் தட் ரூபம் ஆஃப் த டெய்டி ஆஃப் வர்ஷிப். சாரூபியம் அந்த ரூபத்தை அப்படியே எடுத்துக்கிறது. அதுக்கடுத்து சாமிபியம், பீயிங் கோயிங் வெரி க்ளோஸ் டு த டெய்டி ஆஃப் வர்ஷிப். எந்த டெய்டி வர்ஷிப் பண்ணணும், கோயிங் வெரி க்ளோஸ் டு தட். சாயுஜ்யம்ங்கிறது வந்து யுன் பீயிங் யுனைடட் வித் த டெய்டி. கிட்டக்க போகிறோம், முதல்ல லோகத்துக்கு போகிறோம், அந்த ரூபத்தை வாங்கிக்கிறோம், தென் யூ கோ டு த டெய்டி அண்ட் தென் மர்ஜ் வித் த டெய்டி. Kaivalyam is the fifth deity, fifth stage of that, where the soul is not again born. There is no rebirth for that. That is the final liberation from the transmigration of soul. Thirumbiyum parakka koodadhu, and the soul thirumbiyum parakkadhu. That is the fifth stage.
அந்த யூனியனுக்கு முன்னாடி இருக்கிற லாஸ்ட் ஸ்டெப் அது. When you get even one with Sayujya Marachu kuda, when you get one with the deity, you can be there till your good karmas are there. Then you are, again you have to be born again. You have committed some other karma, then you have to be born again. Laya? Whereas Kaivalyam karadu, thirumbi pirappum karadu varadu, janmam karadu varadu. That is what is Kaivalyam, and she is in the form of Kaivalyam, so she is called Panchami. That is the last stage in that thing. Panchabhuteshi, panchabhutam karadu, cosmic elements. Five cosmic elements are called Panchabhutam. பஞ்சபூதம் அப்படின்னு சொல்றதும் பஞ்சபூதம் நம்ம பார்த்தோம் ஆத்மாலேருந்து ஆகாசம் வருது, ஆகாசத்திலேருந்து வாயு வருது, வாயுலேருந்து அக்னி, அக்னிலேருந்து நீர், அப அப்பலேருந்து பிருத்வி. த எமர்ஜன்ஸ் ஆஃப் திஸ் ஃபைவ் எலிமெண்ட்ஸ் கம் லைக் த ஆத்மனே ஆகாச சம்பூத அப்படின்னு அந்த வேர்ஸ் ஆரம்பிக்கிறது தைத்திரி உபனிஷத். ஸோ இந்த அஞ்சும் ஒன்றுலேருந்து ஒன்று வருது. எவ்ரி திங் எமர்ஜஸ் ஃப்ரம் ஹர், ஃப்ரம் த பிரம்மம், அண்ட் பிகாஸ் ஷி இஸ் த பிரம்மம், ஷி இஸ் த எம்பாடிமெண்ட் ஆஃப் ஆல் த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வித்யாரண்ய சுவாமி ஸ்ருங்கேரி மடத்திலேருந்து விவேக சூடாமணிக்கு, வென் ஹி வாஸ் ரைட்டிங் த ட்ரீட்டிஸ் ஃபார் விவேக சூடாமணி, ஆதிசங்கர் பகவத்பாதாலோட விவேக சூடாமணிக்கு எழுதும்போது ஒரு அது பஞ்சதர்ஷின்னு ஒன்று எழுதியிருக்காரு. அந்த ட்ரீட்டிஸ் இஸ் கால்ட் பஞ்சதர்ஷி. அதில் அவர் சொல்கிறார் வந்து ஹவு you can understand the brahmam na, you have to discriminate the brahmam from the five elements. The five elements thaandi namba yojana panna brahmam is not bound by the five elements, though the five elements emerged from it. It is beyond that. You have to comprehend the brahmam beyond this five elements. Discriminated from the five elements. It is different. Though it has emerged from that, இதுக்கு மேற்பட்ட ஒரு சமாச்சாரம், இந்த அஞ்சு எலிமெண்ட்ஸும் இட் இஸ் நாட் கண்டெய்ன்ட் பை தட் ஃபைவ் எலிமெண்ட்ஸ், இட் இஸ் பியாண்ட் தட் அப்படிங்கிற. இப்போ விஷ்ணுவோடைய மாலை அஞ்சு ஜெம்ஸ் இருக்கு விஷ்ணுவோட மாலையில். The five gems actually denote the பஞ்சபூதாஸ், அதை தான் மாலையாக போட்டுருக்காரு அஞ்சு ஜெம்ஸ். They are made of five gems. In the Vishnu Puranam, they explain pandrache, pancha rupato yamala vaijayanti gatha bhrutah. Gatha bhrutah. Okay? In the anjiyam ava anji bhoodangal irukke, pancha bhoodangal irukke, and the pancha bhoodangalum vaijayanti ingra malaya votundrukar. Sata bhoothe hetu sanghata bhoothamala bhave dvijada. இது வந்து வெறும் மாலை, வைஜந்திங்கிறது வெறும் மாலை கிடையாது, பூத மாலை, அந்த பஞ்சபூதங்களே மாலையாக போட்டுருக்கு. அப்போது எந்தெந்த இப்போ அஞ்சு பேர்ல், ரூபி, சஃபயர், எமரல்ட் அண்ட் டைமண்ட், அஞ்சு ஜெம்ஸ், எந்த வாட் இஸ் கரஸ்பாண்டிங் டு விச் பூதம், விச் எலிமெண்ட் அப்படின்னு பார்க்குறோம். அது வந்து விஷ்ணு ரகசியம், நெக்ஸ்ட் லெவல். விஷ்ணு புராணத்துலேருந்து விஷ்ணு ரகசியத்துக்கு போகிறோம். விஷ்ணு ரகசியம்னு போகிறச்ச அந்த ஜெம்ஸ் அந்த கரஸ்பாண்டிங் cosmic, element, cosmic element. Prithivyam neela sanjalam. Prithivingardhu neelam, sapphire blue. Adilendu prithivingardhu varudhu. That abhyo mukta phalanicham. Abhyo na enna? Water element. Mukta phalanicham. Pearl lendu varudhu. That is associated with pearl. And the வாட்டருங்கிற எலிமெண்ட்டை பேர்ங்கிற ரூபமாக வச்சுட்டுருக்க. தேஜச கௌஸ்துபோ ஜாத்த, கௌஸ்துபம் ரூபின்னு, இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் ரூபி கௌஸ்துபம். தேஜஸோ
The nirp element is from ruby. Why or vaidurya samjha? Vaidhuryam vandu vayu ngra vayu ngra the element vandu vaidhuryama avar vechirukka. Pushkara pushparagastu vaijaitya harerbi harerime. Pushkaram appadina sky. Pushkarat pushparagastu pushparagam. Pushparaham karde, I think you can call diamond is called pushparaham. Diamond is called pushparaham. Diamond lende akasham gra element varudhu. Anda anjiyum dan vaijayantya haririme. Hari vandu vaijayanti gra malayile inda anda gems anji. It denotes the five bhutam. Pancha Sanyopacharini. I think we can finish only with this today. Pancha Sanyopacharini. 10 minutes. Pancha Sanyopacharini. Sankhya means that which is connected with it. Anji element patham. Anji element connected with the పూజలు అక్కడ ఉపచారం కలగం లం పృథ్వాత్మికాయ గంధం సమర్పయామి పృథ్వీంగ్ర ఆస్పెక్ట్ల గంధత్తు సమర్పణ పండు ఆకాశంగ్ర ఆస్పెక్ట్ల ధూపత్త సమర్పణం పండు ఇలా పుష్పత్తు సమర్పణం పండు ఆకాశం పుష్పంత సమర్పణం పండు ధూపం ఇస్ వాయు ఇన్సెన్స్ ధూపం కామికరం Deepam is Agni. The Pancha Bhutangalam Naivedyam food abdin kamikaram. Naivedyam gardenana Unglaka Amrtham grand aspect la Unglaka Varadan. Adanale first Prithvi Adakartha the Akasham Adakartha the Dupam Deepam is Agni. வாயுக்கு தான் நம்ம வந்து தூபம் காமிச்சிட்றோமே நைவேத்தியம்ங்கிறது லாஸ்ட் பட் இட் இஸ் அண்ட் தே ரெப்ரசன்ட் ஃபைவ் காஸ்மிக் எலிமெண்ட்ஸ் இல்லையா வாட்டர் எலிமெண்ட் வாட்டர் எலிமெண்ட் இஸ் நைவேத்தியம் வாட்டர் எலிமெண்ட் கம்ஸ் இஸ் நைவேத்தியம் ஸோ இது அஞ்சும் அதனால இதை பஞ்சபூதாங்கிறது வந்து அதை நினைச்சிட்டு இதை காமிக்கணும் பிருத்திவியை நினைச்சிட்டு கந்தத்தை போடணும் அதை நினைச்சிட்டு போடணும் அதனால இட் இஸ் த ரிலேட்டட் டுங்கிறதுனால பஞ்ச சங்கியோபச்சார சங்கியம் அப்படிங்கிற ஆஸ்பெக்டுக்கு சொல்றேன் I think today we went very slow. சாஸ்வதி நம்ம சாஸ்வதி சாஸ்வதேஸ்வரியா ரெண்டு மட்டும் சொல்றேன் சாஸ்வதி அப்படின்னா சாஸ்வதஸ்து த்ரோ நித்யஹ விச் இஸ் எட்டர்னல் அமரகோஷம் சொல்றது சாஸ்வதி அப்படின்னா பீங் எட்டர்னல் சாஸ்வதி அப்படிங்கிற பேர் இருக்கு அது வந்து பிரம்மங்கிறது வந்து ஒன்னே ஒன்று இட் மேனிஃபெஸ்டஸ் மெனி மெனி இட் ஹாஸ் இட்ஸ் எலிமெண்ட் இன் எவ்ரி பீயிங் இன் த காஸ்மாஸ் அதுதான் அந்த நித்தியம்ங்கிறது ஏன் எப்படி வருது நித்தியத்துவம் ஏன் வருது அப்படின்னா ஆம்னி பிரசன்ட்னு சொல்கிறோம் சர்வங்கம் எல்லா இடத்துலையுமா இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா அதில் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நித்தியமாக இருக்குங்கிறதுனா பிகாஸ் இட் இஸ் பிரசன்ட் இன் எவ்ரி பீயிங் அப்படின்னு சொல்கிறேன் சாஸ்வத்துங்கிறதுக்கு வந்து பர்பச்சுவல்ங்கிறது இன்னொரு மணி கண்டினியூஸ் பர்பச்சுவல் அந்த மாதிரி சொல்றாச்சு ஷீ இஸ் வர்ஷிப்ட் பை ஹர் டிவோட்டிஸ் கண்டினியூஸ்லி அப்படின்னு ஒரு ஆஸ்பெக்ட் சொல்றான் சாஸ்வத ஐஸ்வர்யா ஐஸ்வர்யம் எட்டர்னல் வெல்த் ஷீஸ் த எம்பாடிமெண்ட் ஆஃப் எட்டர்னல் வெல்த் சாஸ்வத ஐஸ்வர்யா ஐஸ்வர்யம் சாஸ்வதம்னா பர்மனன்ட் ஐஸ்வர்யம்னா வெல்த் ஸோ Knowledge is only called Sashvata Aishwarya. Aishwaryam apdina Sashvathama irukkakoodiya Aishwaryam
is only knowledge. So when this nama is split, முதல்ல வந்து சாஸ்வதிங்கிறதுல இருந்து ஒரு ஈகாரத்தை எடுத்துட்டு ஈஷ அஸ்வத ஐஸ்வர்யான்னு பிரிக்கிறார். ஈஷ அஸ்வத ஐஸ்வர்யா அப்படி, ஈஷனா இந்த பஞ்சகிருத்திய டெய்டிஸ், அஸ்வதன்னா தெரியும் இட் இஸ் ஹார்ஸ், குதிரைக்கு பேர் தான் அஸ்வத. ஸோ திஸ் டெய்டிஸ் ஆர் ஹர் வெஹிக்கிள் அப்படிங்கிற மாதிரி சாஸ்வத ஐஸ்வர்யா, ஈஷ அஸ்வத் ஐஸ்வர்ய அப்படின்னு சொல்றச்சு. She is auspiciously mounted on this vehicle, அப்படிங்கிற மாதிரி this five horse drawn carriage, she is mounted on that. ஏன்னா பஞ்ச பிரேத பஞ்சாதி சாயினின்னு அப்போ சொன்னோம். She is mounted on the carriage drawn by these five horses. Isha, auspiciously, Aishwarya, auspiciously. So we'll stop with this. Time ஆயிடுத்து. Okay. நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். குருப்பியோ நமகா.